மாம்ஸ் மேஜிக்கிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் காளான் கிரேவி எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். 2 பாக்கெட் காளான் செய்ய போகிறேன். அதுக்கு முதல்ல முந்திரி பருப்பையும் கசகசாவையும் அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். 10 முந்திரி பருப்பு, 1 ஸ்பூன் கசகசா சேர்த்துருக்குறேன். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிடுவோம். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் பெருஞ்சீரகம் போட்டு தாளிப்போம். பெருஞ்சீரகம் பொரிஞ்சிட்டு இப்போ இது கூட 2 பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கலாம். இப்போ பெரிய வெங்காயத்தை ஒரு 2 நிமிஷம் வதக்குவோம். கலர் சேஞ்ச் ஆகிட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போனோடனே கட் பண்ணி வச்சுருக்கிற 2 தக்காளியை சேர்த்துருக்குறேன். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கணும். தக்காளி சீக்கிரம் வதங்குறதுக்காக அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ 2ஐயும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு வேக விடுவோம். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிட்டு இப்போ வெங்காயம் தக்காளி கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 3/4 ஸ்பூன் வத்தல் தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்மில் வச்சு எண்ணெய் பிரிகிறது வரை நல்லா வதக்குவோம். கரம் மசாலா நான் போடலை, வேணுங்கிறவங்க இப்போமே போட்டு இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிடணும். இப்போ இது கூட ஒரு 1/4 கப்பு தயிர் சேர்த்துக்கிடுவோம். தயிரை வெங்காயம் தக்காளி கூட நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேக விடுவோம். ஹோட்டலில் ரொம்ப வாசனை வர்றதுக்காக பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கரம் மசாலாலாம் சேர்ப்பாங்க. இந்த கிரேவிக்கு அதெல்லாம் சேர்க்காம வெறும் பெருஞ்சீரகம் மட்டும்தான் போட்டு தாளித்தேன். தயிர் வெங்காயம் தக்காளி கூட நல்லா சேர்ந்துட்டு இப்போ ஊற வச்சுருந்த முந்திரி பருப்பையும் கசகசாவையும் மிக்சியில் அடித்து இப்போ சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து அதையும் அலசி சேர்த்துக்குவோம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ இது கூட க்ளீன் பண்ணி வச்சுருந்த காளான், பட்டாணி 2ஐயும் சேர்த்துக்கலாம். இந்த பட்டாணி ஃப்ரெஷ்ஷாக உள்ள பட்டாணி, அதனால் அப்படியே சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சு ஒரு 15 நிமிஷம் வேக விடுவோம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை, ஏன்னா காளான்லேயே தண்ணி வரும். அதனால் தண்ணி சேர்க்காம அப்படியே மூடி வச்சு 15 நிமிஷம் வேக விடுவோம். 15 நிமிஷம் கழித்து பட்டாணியும் காளானும் நல்லா வெந்திருக்கு. நம்ம தண்ணி ஊற்றாமலே நல்லா தண்ணி வந்திருக்கு பாருங்கள். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். காய்கறியில் விட்டமின் டி பொதுவாக இருக்காது, ஆனால் அந்த காளானில் விட்டமின் டி நிறையவே இருக்குது. இந்த காளான் இன்னும் பிளட் ப்ரெஷருக்கு நல்லது, டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு நல்லது, அப்புறம் இரத்த சோகை உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. காளானில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, அதனால தான் இரத்த சோகை உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. காளான் சாப்பிட்டா நோய் எதிர்ப்பு திறனும் கிடைக்கும். உடல் எடையை குறைக்கிறதுக்கும் இந்த காளான் உதவும். காளான் இப்படி செய்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மாம்ஸ் மேஜிக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.